உங்களோட ஃப்ரிட்ஜில் பழம் வைக்கிறதுக்கும் இந்த மாதிரி இடம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? பழைய வாட்டர் பாட்டில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் எல்லாம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதில் ஸ்மெல் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு கஷ்டப்படுறீங்களா? உங்களுக்காகவே நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம் ரொம்பவே அழகான 4 Expandable Fridge Storage Rack. அது கூடவே 4 டிசைனர் வாட்டர் பாட்டில் கிடைக்க போதுங்க. உங்களோட ஃப்ரிட்ஜில் இனிமே இடங்களை சேவ் பண்ண போறீங்க. இதில் எந்த விதமான ஐட்டங்களை வைக்கிறதும் ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது. உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் வைக்கணுமா, அதுக்கு பர்ஃபெக்டாக இருக்க போது. உங்களுக்கு லைம் ஆகட்டும், பச்சை மிளகா வைக்கணுமா, இல்லை கியூக்கும்பர் வைக்கணுமா, எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்க போதுங்க. உங்களோட இடத்தை ரொம்பவே சேவ் பண்ண போகுது. அது மட்டும் இல்லாமல் அதில் ஜூஸ் வைக்கிறதா இருந்தாலும் தயிர் வைக்கிறதா இருந்தாலும் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்க போகுது. குழந்தைங்களோட ஸ்டடி டேபிளில் இல்லை உங்களோட டேபிளில் ரேக்கில் எங்கே வேணாலும் இதை ஃபிட் பண்ண முடியும். 4 டிசைனர் வாட்டர் பாட்டில் 1.1 லிட்டர் கெப்பாசிட்டிலையும் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு பாட்டிலாக உங்களால் யூஸ் பண்ண முடியும். பழைய வாட்டர் பாட்டிலை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது தாராளமாக தூக்கி போடுங்க. இந்த மாதிரியான டிசைனர் வாட்டர் பாட்டிலை யூஸ் பண்ணுறது ரொம்பவே சேஃபாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க போகுது. இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கு அப்படின்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஆர்கனைஸ்டா இல்லாத ஒரு ஃப்ரிட்ஜ். நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்கும், ஆனால் ஃப்ரிட்ஜ் ஆர்கனைஸ்டாக வச்சிருப்போமா? அதுக்குள்ளே எப்போவுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக இல்லாமல் அங்கங்கே பொருள் எல்லாத்தையும் மெஸ்ஸியாக வச்சிருப்போம். அதுக்கு ஒரு சொல்யூஷன் தான் இல்லையா அப்படிங்கிறது தான் என்னோட கொஸ்டினாக இருக்கு. கண்டிப்பாக அந்த சொல்யூஷன் தான் நான் தமிழில் நான் வெங்கட் விஷ்ணு பிரியா கொண்டு வந்திருக்கிறோம். உங்கள் வீட்டுக்கு தேவைப்படுற இந்த 4 ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் ரேக் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த 4 ரேக்குமே உங்களுடைய வெஜிடபிள் ஐட்டம்ஸ் ஆகட்டும், இல்லை உங்கள் வீட்டில் ஏதாவது குழந்தைங்களோட ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் ஆகட்டும் எல்லாமே நீங்கள் வச்சுக்க முடியும். ஆனால் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்க போது இதில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக யூஸ் அதை விட முக்கியமான விஷயம் நீங்க பார்க்க வேண்டியது கூடவே இருக்கிற 4 பாட்டில்கள். இது எல்லாமே டிசைனர்ல இருக்கிறது நீங்க பாக்குறீங்க. எல்லாமே ஒவ்வொரு லிட்டர்ல இருக்கிறது பாக்குறீங்க. விதவிதமான கலர் ஆப்ஷன்ஸ்ல இருக்கிறது பாக்குறீங்க. ஆனா மொத்தமா 8 ப்ராடக்ட் ஒரே விலையில உங்களுக்காகவே 599 ரூபாயில. செட் ஆஃப் 4 Expandable Fridge Storage Rack கூடவே 4 டிசைனர் பாட்டில்ஸ்ங்க. கண்டிப்பா உங்களுடைய ஃப்ரிட்ஜ்ல காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வருவோம், அப்படியே வச்சிருவோம். அதெல்லாம் வைக்கும்போது ஒன்னோட ஒன்னு கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தக்காளி எல்லாம் வாங்கிட்டு வரும்போது டக்குன்னு நீங்க எடுத்து யூஸ் பண்ணலாம், அழுகிரும். பட் அது அழுகாம இருக்கணும், செப்பரேட்டா வைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ரேக் பர்ஃபெக்ட்டா இருக்க போது. ஃப்ரூட்ஸ் வைக்கிறதுக்கு, வெஜிடபிள்ஸ் வைக்கிறதுக்கு, லீஃபி வெஜிடபிள்ஸ் வைக்கிறதுக்கு, மிளகா, இஞ்சி எல்லாமே வைக்கிறதுக்கு பர்ஃபெக்ட்டா இருக்கும். கண்டிப்பா தனித்தனியா வைக்கும்போது அந்த வெஜிடபிளோட லைஃபும் பெட்டரா இருக்கும், அழுகி போகாம இருக்கும். அது முக்கியமான விஷயம். இது ஃப்ரிட்ஜ்ல மட்டும் தான் கிடையாதுங்க. ஃப்ரிட்ஜ்லயும் யூஸ் பண்ண முடியும், உங்க வீட்டோட ஹால்லயும் யூஸ் பண்ண முடியும், குழந்தைங்களோட ஸ்டடி டேபிளையும் யூஸ் பண்ண முடியும். ஆனா இந்த பாட்டிலோட டிசைன் தான் எனக்கு பிடிச்சிருக்குங்க. அந்த டைமண்ட் ஷேப்ல அதை பார்க்கவே அவ்வளோ யூனிக்கான டிசைன்ல இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கு. ஒவ்வொரு பாட்டிலுமே ஒவ்வொரு லிட்டர்ல இருக்கு. பிடிச்சிருந்தா ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. டோன்ட் மிஸ் இட். வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜ் ஆர்கனைஸ்டா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா என் வீட்டு ஃப்ரிட்ஜ் எப்போவுமே ஆர்கனைஸ்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா இங்கே வாங்கிட்டு வந்திருக்கக்கூடிய காய்கறி எல்லாத்தையும் நான் எப்படி வச்சிருக்கேன்னு பார்க்குறீங்க. எவ்வளோ ஃபுல்லாகவே வந்து ஒவ்வொன்றா இருக்குது. அப்புறம் அதே மாதிரி வாட்டர் பாட்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பாட்டில் வச்சிருக்கோம். இந்த பாட்டில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி எவ்வளோ நாள் ஆச்சுன்னே உங்களுக்கு தெரியல, எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறீங்க. ஆனால் ஆர்கனைஸ்டா ஃப்ரிட்ஜாக வந்து வெங்கட் வச்சிருக்கோம். இதுக்கு ஒரு குட் பை சொல்லுறீங்க. இங்க நீங்க பார்க்க போறீங்க ஆர்கனைஸ்ட் ஃப்ரிட்ஜ் எந்த அளவுக்கு நீட்டா இருக்கு நீங்க பார்க்குறீங்க. நாங்கள் சொன்ன இந்த ரேக், இந்த எக்ஸ்பேண்டபிள் ரேக் எந்த அளவுக்கு ஈஸியாக பர்ஃபெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்க முடியும் நீங்க பாக்குறீங்க. நார்மலா இல்லாம உங்க வீட்ல காய்கறி எல்லாத்தையுமே இதுல இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியா வைக்கணுமா, ஜாஸ்தியா வைக்கிறதுக்கு நீங்க புல் பண்ணா போதும், ஜாஸ்தி ஆயிக்கும். இல்ல நீங்க கம்மி பண்ணணுமா, இதோட சைஸ் நீங்க கம்மி ஆக்கிக்க முடியும். ஆனா ஃபிக்ஸ் பண்ணி வைக்கிறதும் ஈஸியா இருக்க போதும். மறந்துடாதீங்க, உங்க வீட்ல எல்லா இடத்துலயும் ஸ்பேஸ் கூட நீங்க சேமிக்க முடியும். ஆனா இதுக்கு மேல இன்னொன்னு வச்சுக்க முடியும், பர்ஃபெக்ட்டா இருக்க போகுது. ஆனா பாட்டில் நீங்க பாத்துக்கணுங்க, 1 லிட்டர் பாட்டில். இது எல்லாமே டிசைன் பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்கு. டிசைனும் அழகா இருக்கு. நீங்க டிராவல் பண்ணும்போது இல்ல உங்க வீட்ல இருக்கும்போது நீங்க தாராளமா இதை நீங்க வச்சுக்க முடியுங்க. இதுதான் நீங்க உங்க ஃப்ரிட்ஜ் ஆர்கனைஸ்டா வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? பர்ஃபெக்ட்டான ஒரு ஆப்ஷன் இது. எஸ், கரெக்ட்டா சொல்றீங்க வெங்கட். நீங்க பாக்குறீங்க எவ்வளவுதான் வந்து தக்காளி பழம் வாங்கிட்டு வந்தாலும் சரி அதை அப்படியே வந்து வெச்சோம் அப்படினா உங்களுக்கு வந்துட்டு பிரச்சனை தான். ஆனா கொஞ்சம் எக்ஸ்பாண்ட் பண்ணி வைக்கும்போது நிறைய வந்து உங்களுக்கு வந்து வைக்க முடியும் அப்படிங்கறத நாங்க சொல்லிட்டு இருக்கோம். சோ ஒருவேளை நீங்க வைக்கிறதுக்கு பர்ஃபெக்ட்டா இருக்கும் அப்படிங்கறத நாங்க சொல்லிட்டு இருக்கோம். உங்களுக்கு பிடிச்சதுனா வாங்கலாம் இல்லையா? இந்த பாட்டில் பத்தி சொல்லணும்னா அந்த ஸ்பில் ப்ரூஃப்ல இருக்குது நீங்க பாக்குறீங்க. ஆனா சில பேர் யோசிப்பாங்க பேக்ல வச்சிட்டு எடுத்துட்டு போகும்போது தண்ணியோ ஜூஸோ மோரோ தண்ணியோ ஏதோ கொட்டிரும் அப்படின்னு. அந்த பயம் வேணாங்கிறத நான் காட்டிருக்கேன். உள்ள இருக்கிறது வந்து சர்பத் ஜூஸ் எந்த அளவுக்கு அந்த கலரா இருக்கு நீங்க பாக்குறீங்க. அந்த மேங்கோ ஜூஸ் ஒரு சொட்டு கூட தண்ணி கூட கொட்டவே கிடையாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்பில் ப்ரூஃப்ல இருக்கு. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. எஸ், இங்க பாக்குறீங்க ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் வச்சிருக்கோம். ஆனா இது எக்ஸ்பாண்ட் பண்ணோம்னா ஈஸியா இருக்கும். எப்ப வந்து பாக்குறீங்க எவ்வளவு வந்து எக்ஸ்பாண்ட் பண்ணதுக்கு அப்புறம் பெர்ஃபெக்ட்டா இருக்குது. வெரைட்டி ஆஃப் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து வச்சுக்கலாம். 4 வந்து உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் ரேக் கிடைக்க போகுது. 4 பாட்டிலும் இருக்கு. டிராவல் பண்ணும்போது பேக்குள்ள வாட்டர் பாட்டில் வச்சிருப்பீங்க. நீங்க வண்டி ஓட்டு போகும்போது குழந்தைங்க ஸ்கூல் வேனுக்கு போகும்போது கொட்டிருமோன்னு பயப்படுவீங்க.
ஆனா அந்த பயம் வேணாங்கிறத நாங்க சொல்லிட்டு இருக்கோம். அதான் நீங்க பாக்குறீங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா நீங்க பார்க்க வேண்டியது எந்த அளவுக்கு இந்த மாதிரியான கலர்ஃபுல்லான ஜூஸ் உங்க குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சாலும் பேக்குள்ள கொட்டுங்கிற பயம் வேணவே வேணாம். நீங்க தாராளமா கேரி பண்ணிட்டு போய் யூஸ் பண்ண முடியும். டிசைனர்ல இருக்கு 4 பாட்டில்ஸ் வரப்போகுது, கூடவே 4 ரேக்கும் வரப்போகுது. ஆனா ஃப்ரிட்ஜ் யூஸுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது, இல்ல உங்க வீட்டோட ஹால்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணுமா அதுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. கரெக்ட்டா சொன்னீங்க. எங்க வேணாலும் நீங்க வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு போலாம். குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும், குழந்தைங்களை கூப்பிட்டு வெளியே போற பெரியவங்களாகட்டும் எல்லாருமே வந்து வாட்டர் பாட்டில்ஸ்லாம் எடுத்துட்டு போவாங்க. அந்த டைமிங் பர்ஃபெக்ட்டா இருக்க போகுது. டிராவல் பண்ற டைமிங்ல வாட்டர் பாட்டில் வச்சுக்க வேண்டியது அவசியம் தான். பட் கடையில எல்லாம் வாங்கி குடிக்கும்போது நிறைய காசு செலவு பண்ணுவீங்க. பட் அதுக்கு பதிலாக நீங்க இதுல 4 பாட்டில் கிடைக்கும் போது நீங்க வாங்கி வச்சுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்கோம். நீங்க ஆஃபீஸ் போறீங்களா, டிராவல் பண்றீங்களா, வீட்டில் இருக்கீங்களா, வெளியே போறீங்களா, எல்லா இடத்துலையுமே ஒரு தண்ணி பாட்டில் கையில் எடுத்துட்டு போறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. எப்போ நமக்கு தண்ணி தாகம் எடுக்குன்னே தெரியாது. ஸோ அதுக்கு பர்ஃபெக்டா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்கோம். 4 ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் வந்து உங்களுக்கு ரேக் மட்டும் கிடையாது, பாட்டில்ஸும் சேர்ந்து கிடைக்க போது 1599 ரூபாய் கொடுக்க வேண்டாம். 63% உங்களுக்கான டிஸ்கவுண்ட் காத்துட்டு இருக்கு. இப்போ ஒருவேளை வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிலேட்டிவ்ஸ் வராங்க, ஃப்ரெண்ட்ஸ் வராங்க, அந்த மாதிரியான டைமிங்ல எல்லாம் நம்ம வந்து குவான்டிட்டி அப்படிங்கிறது முக்கியம். இந்த பாட்டில் என் கையில் இருக்க பாட்டில் ஜூஸ் இருக்கா, பட் நம்ம ஆல்ரெடி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபில் பண்ணி வச்சிருக்கோம். எவ்வளோ வந்து உங்களுக்கு வந்து குவான்டிட்டினாலும் நீங்க தாராளமாக வந்து ஊற்றலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்கோம். ஸோ ஜூஸஸ் எல்லாம் நீங்க வந்து ப்ரிப்பேர் பண்றீங்க, அதுக்கு வந்து உங்களுக்கு குவான்டிட்டி எவ்வளோ வேணும்னாலும் சரி பர்ஃபெக்டா இருக்க போகுது. இன்னும் பேலன்ஸ் கூட இருக்கு, நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் ஆல்சோ இந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ளூ கலர்ல ரொம்ப டிரான்ஸ்பரண்டா ரொம்ப அழகான டிசைன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஜூஸஸ் ஊத்துறதுக்கா இருந்தாலும் சரி, தண்ணி ஊத்துறதுக்கா இருந்தாலும் சரி பர்ஃபெக்டா இருக்க போகுது. ஃப்ரிட்ஜ்ல இடம் இல்லாத டைமிங்ல இந்த ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் ரேக் ரொம்ப பர்ஃபெக்ட்டா இருக்கும் இல்லையா வெங்கட்? கண்டிப்பா. நீங்க காய்கறி வகைகளாகட்டும், பழ வகைகளாகட்டும், லீஃபி வெஜிடபிள்ஸ் ஆகட்டும் எல்லாமே தனித்தனி வைக்கும்போது அதோடைய லைஃப், வெஜிடபிள்ஸோட லைஃப் பெட்டரா இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஒரே கவர்ல ஒரே ரேக்ல வச்சு நல்லா இருக்குது. தனித்தனியா உங்களுக்கு 4 ரேக் இருக்கிறதுனால நீங்க தனித்தனியா வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுக்க முடியும். இது எக்ஸ்பாண்டபிள்ங்கிறதுனால திங்ஸ் ஜாஸ்தியா வைக்கிறது கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போதுங்க. மறந்துடாதீங்க, நீங்க இந்த காம்போல உங்களுக்காகவே 4 பாட்டில்ஸும் ஆட் இருக்கு. அந்த 4 பாட்டில்ஸுமே அவ்வளோ டிசைனரா இருக்கு. அட் தி சேம் டைம் அதோட கலர் ஆப்ஷன்ஸும் அழகா இருக்கு. டிராவல் பண்ணும்போது இல்ல உங்க வீட்ல வச்சு நீங்க யூஸ் பண்றதுக்கும் எல்லாத்துக்குமே பர்ஃபெக்ட்டா இருக்கும். எஸ், பர்ஃபெக்ட்டா இருக்க போதுங்க. உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். கிச்சன்ல நீங்க தண்ணி குடிக்கிறதுக்கு வாட்டர் பாட்டில் வைக்கணும்னா வைக்கலாம். பட் இதே மாதிரியான ஒரு பாட்டில மார்க்கெட் போறதுனா எவ்வளவு வந்து செலவு பண்ணுவீங்க? கண்டிப்பா சொல்லியே ஆகணும். ஆனா நாப்தோல் தமிழ் தாண்டி நீங்க வெளியில பாக்கும்போது 4 ரேக்குக்கு 349 ரூபாய். அதே இடத்துல ஒரு 4-5 பாட்டிலுக்கு கிட்டத்தட்ட 400 ரூபாய் கொடுக்கணும். பட் நாப்தோல் தமிழ் எவ்வளவு கொடுக்கணும் விஷயம்? கண்டிப்பா சொல்லலாம். 4 ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் ரேக் கூடவே 4 பாட்டிலுக்கு எம்ஆர்பி நீங்க கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. 599 ரூபாய்க்கு நீங்க வாங்க போறீங்க. அண்ட் ஆல்சோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் ஆல்சோ கிடைக்க போகுது. சோ உங்களுக்கு 599 ரூபாய்க்கு இந்த டீல் பிடிச்சிருக்குன்னா நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். உங்களுடைய வீட்ல இருக்கக்கூடிய ஏரியா, உங்களுடைய வீட்ல ஃப்ரிட்ஜ் அப்படிங்கும்போது கண்டிப்பா இருக்கும். அந்த டிசைன் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு. அண்ட் ஆல்சோ உங்களுக்கு ஸ்ட்ரெச்சபிளான டிசைன்ல இருக்க போது பர்ஃபெக்ட்டா இருக்க போது உங்களுக்கு வேணும்னா கால் பண்ணலாம், ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். 599 ரூபாய் மட்டுமே. உங்களோட ஃப்ரிட்ஜில் பழம் வைக்கிறதுக்கும் இந்த மாதிரி இடம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? பழைய வாட்டர் பாட்டில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் எல்லாம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதில் ஸ்மெல் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு கஷ்டப்படுறீங்களா? உங்களுக்காகவே நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம் ரொம்பவே அழகான 4 எக்ஸ்பேண்டபிள் ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் ரேக். அது கூடவே 4 டிசைனர் வாட்டர் பாட்டில் கிடைக்க போதுங்க. உங்களோட ஃப்ரிட்ஜில் இனிமே இடங்களை சேவ் பண்ண போறீங்க. இதில் எந்த விதமான ஐட்டங்களை வைக்கிறதும் ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது. உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் வைக்கணுமா, அதுக்கு பர்ஃபெக்டாக இருக்க போது. உங்களுக்கு லைம் ஆகட்டும், பச்சை மிளகா வைக்கணுமா, இல்லை கியூக்கும்பர் வைக்கணுமா, எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்க போது. உங்களோட இடத்தை ரொம்பவே சேவ் பண்ண போகுது. அது மட்டும் இல்லாமல் அதுல ஜூஸ் வைக்கிறதா இருந்தாலும், தயிர் வைக்கிறதா இருந்தாலும் எல்லாமே பெர்ஃபெக்ட்டா இருக்க போகுது. குழந்தைகளோட ஸ்டடி டேபிள்ல இல்ல உங்களோட டேபிள்ல, ரேக்ல எங்க வேணாலும் இதை ஃபிட் பண்ண முடியும். 4 டிசைனர் வாட்டர் பாட்டில் 1.1 லிட்டர் கெப்பாசிட்டியிலும் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு பாட்டிலா உங்களால யூஸ் பண்ண முடியும். பழைய வாட்டர் பாட்டில நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா அது தாராளமா தூக்கி போடுங்க. இந்த மாதிரியான டிசைனர் வாட்டர் பாட்டில யூஸ் பண்றது ரொம்பவே சேஃபா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்க போகுது. இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கு அப்படின்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. செட் ஆஃப் 4 எக்ஸ்பாண்டபிள் ஃப்ரிட்ஜ் ரேக் நீங்க பாக்குறீங்க. கூடவே 4 பாட்டில்ஸ் கிடைக்க போது. இந்த 8 ப்ராடக்ட்டுக்குமே ஒரே விலையில உங்க வீட்டுக்கு வரப்போது 599 ரூபாய். சில பேர் யோசிப்பாங்க இந்த காம்போ நம்ம ஃப்ரிட்ஜ்ல மட்டும் தான் செட் ஆகும். கிடையாது. ஃப்ரிட்ஜ்ல நீங்க காய்கறி வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ண முடியும். இல்ல உங்க வீட்டுடைய குழந்தைங்களோட ஸ்டடி டேபிள்ல ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ண முடியும். இல்ல உங்களுடைய மேக்கப் கிட்ஸ் நீங்க வைக்கணுமா இந்த எக்ஸ்பாண்டபிள் ஃப்ரிட்ஜ் ரேக்ல அதுக்கும் நீங்க யூஸ் பண்ண முடியும். ஒவ்வொரு இடத்துலயும் இதை நீங்க தாராளமா யூஸ் பண்ணலாம். பாட்டில்ஸும் 4 வித சைஸ்ல இருக்கிறதுனால உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. மொத்தமா 8 ப்ராடக்ட் ஒரே விலையில உங்க வீட்டுக்கு வர போகுது. ஆர்கனைஸ்டான ஃப்ரிட்ஜ் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைப்போம். எல்லாரும் பெண்கள் பொறுத்த வரைக்கும் வந்து வீட்ல இருக்கக்கூடிய திங்ஸை வந்து க்ளீன் பண்ணிட்டே இருப்போம். அதுவும் ஃப்ரிட்ஜ் பொறுத்த வரைக்கும் எப்பவுமே மெயின்டைன் பண்ண வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மெயின்டைன் பண்றோம் அப்படின்னா அந்த ஃப்ரிட்ஜ்ல இருக்கக்கூடிய அழுகுன பொருட்கள்லாம் இருந்ததுன்னா ஸ்மெல் அடிக்கும். அதெல்லாம் நம்ம எடுத்து வச்சிருவோம். ஆனா அழுகுன பொருள் ஆகிறதுக்கு என்ன காரணம்? ஒரு காய்கறியும் ஒவ்வொரு இதுலயே போட்டு வைக்கிறதுனால தான். பட் ஒவ்வொன்றும் செப்பரேட்டா போடும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டா இருக்க போகுது. இந்த எக்ஸ்பாண்டபிள் ரேக் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்பேண்ட் பண்றதுனால உங்களுக்கு நிறைய வெஜிடபிள்ஸ் நீங்க அதுல சேவ் பண்ணி வைக்க முடியும். ஆர்கனைஸ்டா உங்களுடைய ஃப்ரிட்ஜை மாற்ற முடியும். அண்ட்
அது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான ஃப்ரூட்ஸ் ஆகட்டும் வெஜிடபிள்ஸ் ஆகட்டும் நீங்க இதுல வச்சுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். கூடவே 4 பாட்டில் நல்ல டிசைனர் பாட்டிலா இருக்க போது நீங்க வெளியே போகும்போது வீட்டில் இருக்கும்போது தண்ணி ஃபில் பண்ணி வச்சுட்டு குடிக்கிறதுக்கு பர்ஃபெக்டா இருக்க போது. ஸோ உங்களுக்கு இந்த காம்போ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். கண்டிப்பா ஒரு சின்ன சின்ன விஷயம் தாங்க உங்க வீட்ல அழகா மாத்தும். நீங்க இந்த டேபிள் மேல திங்ஸ் எல்லாத்தையும் அங்கங்க போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா பாக்குறதுக்கு அந்த அளவுக்கு நீட்டா இருக்காது, எவ்வளவுதான் நீங்க வீட க்ளீன் பண்ணாலும். ஆனா இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணும்போது அந்த எக்ஸ்பாண்டபிள் ரேக்கை நீங்க வச்சுக்கிட்டு அதுக்குள்ள நீங்க திங்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா பார்க்கவும் அழகா இருக்கும், நீட்டாவும் இருக்கும். ஆனா நீங்க உங்க ஆபீஸ்ல யூஸ் பண்ணுமா வீட்ல யூஸ் பண்ணுமா எல்லா இடத்துக்கும் நீட்டா பர்ஃபெக்ட்டா செட் ஆகும். ஆனா இந்த பாட்டில் பத்தி பர்சனலா சொல்லணும்னா அதோட டிசைன் அதோட ஃபினிஷிங் அவ்வளவு அட்டகாசமா இருக்கு. ஆனா இந்த 8 ப்ராடக்ட்டுமே ஒரே விலையில உங்க வீட்டுக்கு வரப்போது எவ்வளவுக்கு 599. சில பேர் யோசிப்பாங்க ஆனா இது எந்த மாதிரி இடத்துல யூஸ் பண்ண முடியும் தெரியும். நம்ம வீட்ல தண்ணி குடிக்கிறதுக்கு நைட் டைம்ல எந்திரிச்சு போக தேவையில்ல, வீட்ல நம்ம தூங்குற இடத்துல பக்கத்துல வைக்கலாம், அந்த மாதிரி சமயத்துல கூட இது தாராளமா யூஸ் பண்ண முடியும்ங்கறத நான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கோம். எஸ், யூஸ்ஃபுல்லான டிசைனர் பாட்டிலா இருக்க போது ஃப்ரிட்ஜுக்கு வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஆல்சோ வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஆகட்டும் எல்லா ரூம்லயுமே வைக்கிறதுக்கு பர்ஃபெக்ட்டா இருக்க போது மல்டி பர்பஸ்ல இருக்கக்கூடிய ஸ்டோரேஜ் ரேக்கும் கிடைக்குது இல்லையா? கண்டிப்பா. ஆனா நீங்க ப்ராடக்ட் கோட் பார்க்கணுங்க 10527 அந்த கோட் மட்டும் சொன்னா போதும் உங்க வீட்டுக்கு வந்து ஒரு காசு கொடுக்க போறீங்க. மார்க்கெட்டுக்கு நீங்க போய் வாங்கணும் ஒரு பாட்டிலுக்கு மட்டும் ஒரு 4 பாட்டிலுக்கு 399 ரூபாய். இன்னொரு இடத்துக்கு போய் இதே மாதிரி ஒரு ரேக் எல்லாம் வாங்கணும்னா 349 ரூபாய் கொடுத்தாக வேண்டியது இருக்கும் வெளியில போனா. ஆனா நாப்தோல்த் மேல உங்களுக்காகவே 4 எக்ஸ்பாண்டபிள் ஃப்ரிட்ஜ் ரேக் இருக்கு, அட் தி சேம் டைம் 4 டிசைனர் பாட்டிலும் இருக்கு. இது அத்தனைக்குமே 599 ரூபாய்ங்கிறது ஒன் டைம் இன்வெஸ்ட்மென்ட்ங்க. ஒரு டைம் வாங்கி பாருங்க, கண்டிப்பா வீட்ல ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கிற ஒரு ப்ராடக்ட்டா இருக்கும். கரெக்ட்டா சொன்னீங்க. அந்த எக்ஸ்பாண்டபிள் ரேக் பாக்குறீங்க நீங்க ஈஸியா நீங்க வந்து ஜஸ்ட் வந்து எக்ஸ்பாண்ட் பண்றதுக்கு எவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு அப்படிங்கிறது. லீஃபி வெஜிடபிள்ஸ் எல்லாம் வைக்கும்போது இல்ல ஃப்ரூட்ஸ் வைக்கும்போது வெஜிடபிள்ஸ் வைக்கும்போது ஒருவேளை இடம் பத்தாம இருக்குன்னா கண்டிப்பா இந்த எக்ஸ்பாண்டபிள் ரேக்கை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஆல்சோ அந்த ஃப்ரிட்ஜோட மேல இருக்கக்கூடிய பகுதியில நீங்க வந்து ஹேங் பண்றதுக்கும் பர்ஃபெக்ட்டா இருக்க போகுது. ஸோ 4 வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜா இருக்கு. ஆனா நார்மலா வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜ் அன்ஆர்கனைஸ்டா இருந்தா எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் வரும்போது ரிலேட்டிவ்ஸ் வரும்போது ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்றதுக்கு கஷ்டமா இருக்கும். எங்க நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க ஒன்னோட ஒன்னா இருக்கு, கவர்ல எல்லாம் போட்டு வச்சிருக்கோம். அதே மாதிரி ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் இதுல சேவ் பண்ணிருக்கோம். கூடவே வாட்டர் பாட்டில்ஸ் பாக்குறீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா க்ளீன் பண்ணாம அன்ஆர்கனைஸ்டா இருக்கு வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாமே. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஃப்ரிட்ஜ் உங்க வீட்ல இருந்தா நீங்க சந்தோஷப்படுவீங்களா? இல்ல இது வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வெங்கட் அழகா கண்டிப்பா இது எந்த அளவுக்கு ஆர்கனைஸ்டா வச்சிருக்காங்கிறது மட்டும் கொஞ்சம் பாருங்களேன். எந்த அளவுக்கு நீட்டா இருக்கு, காய்கறி எல்லாமே இதுக்குள்ள இருக்கு. ஆனாலும் நீட்டா இருக்கிறதுக்கு காரணம் இங்க பாருங்களேன், இந்த மாதிரி ஒண்ணா வச்சுனா உங்களுக்கு காய்கறி ஃப்ரூட்ஸ் எல்லாமே கெட்டு போறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு. ஆனா இந்த மாதிரி நீங்க வைக்கும்போது ரேக்ல வைக்கும்போது எக்ஸ்பாண்டபிள் இது நீங்க புல் பண்ணா எக்ஸ்பாண்ட் ஆயிக்கும். எவ்வளவு ஜாஸ்தியா ஸ்ப்ரெட் ஆச்சுன்னு பாக்குறீங்க. இல்ல நீங்க எக்ஸ்பாண்ட் பண்ண வேணாம் அப்படின்னா நீங்க சேர்த்து வச்சுக்கிட்டா முடிஞ்சு. ஆனா இதை வந்து நீங்க ஸ்பேஸ நீங்க எக்ஸ்ட்ராவா வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்க வச்சுக்க முடியும். அடுத்த முக்கியமான விஷயம் இந்த காம்போல பார்க்க வேண்டியது இங்க இருக்கிற பாட்டில்ஸ் தாங்க. இதோட டிசைனும் இதோட ஃபினிஷிங்கும் உங்களுக்கு அவ்வளவு அட்டகாசமா இருக்கு. இது உங்களுக்கு ஸ்பில் ப்ரூஃப்ல இருக்கிறதுனால நீங்க உங்க வீட்ல ஆகட்டும் இல்ல உங்க குழந்தைங்களோட ஸ்கூலுக்கு ஆகட்டும் இல்ல உங்க ஹஸ்பண்டோட ஆபீஸ்க்கு ஆகட்டும் கொடுத்து அனுப்ப முடியும். இந்த மாதிரி ஆர்கனைஸ்டா உங்க ஃப்ரிட்ஜை செட் பண்ணுவீங்களா இல்ல நார்மலா விடுவீங்களா? யோசிக்க வேண்டியது நீங்க தான். உங்க வீட்ல எல்லாரும் இந்த மாதிரி நீட்டா வைக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. கரெக்ட்டா சொல்றீங்க. கரெக்ட் எல்லாமே கரெக்ட்டா தாங்க இருக்கு. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு பொருள் உங்க வீட்டுக்கு வேணும்னா நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். அதான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். எக்ஸ்பாண்டபிள் ரேக் பொறுத்த வரைக்கும் உங்க வீட்டுக்கு தேவையான ஒரு பொருளா இருக்கலாம். அண்ட் ஆல்சோ டிசைன் நல்லா இருக்க போது, பிரீத்தபிளா இருக்க போது, அதனால நீங்க வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் வைக்கிறதுக்கு பர்ஃபெக்ட்டா இருக்க போது. ஸோ லாங் ரன்னா மெஸ்ஸி ஃபிஸ்க்கு குட் பை சொல்லிருங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஃப்ரிட்ஜ் எல்லாம் வீட்டில் இருந்ததுன்னா அது யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்துட்டு நல்லா இருக்காதுங்க பார்க்கறதுக்கு. பட் ஒன்ஸ் நீங்க யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் நல்லா இருக்கும் இல்லையா? ஸ்பில் ப்ரூஃப் அதை சொல்லி ஆகணும். நார்மலா பாட்டிலா இருந்துச்சுன்னா தம்பி அது கூட்டிருமே பேக்குள்ள ஃபைல்ஸ் எல்லாம் இருக்கும்போது தண்ணி கூட்டிச்சுன்னா நல்லா இருக்குதுன்னு யோசிக்கிறவங்களுக்கு தான் இந்த டெமோ நாங்கள் காட்டிக்கிட்டு இருக்கோம். நீங்க பாக்குறீங்க உள்ள இருக்கிறது வந்து மேங்கோ ஜூஸ். அந்த ஜூஸோட கலர் தெரியும் எல்லாருக்குமே. ஆனா அந்த கலர் ஜூஸ்ங்கிறது நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன். ஆனா ஒரு சொட்டு தண்ணி கூட அந்த டேங்க் உள்ள அந்த கலர் கிடையவே கிடையாது. இதுல இருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் இது ஒரு ஸ்பில் ப்ரூஃபான பாட்டில்ஸ். உங்களுக்காகவே மொத்தமா 8 ப்ராடக்ட் ஒரே விலையில எக்ஸ்பாண்டபிள் ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் செட் இருக்கு. கூடவே உங்களுக்கான பாட்டில்ஸும் இருக்கு. அது அத்தனைக்குமே 599 ரூபாய். கரெக்டா சொல்றீங்க வெங்கட். சோ உங்களுக்கு இந்த பாட்டில்ஸ் தேவைப்படுது, உங்களுக்கு இந்த ஃப்ரிட்ஜ் ரேக் தேவைப்படுதுன்னா நீங்க கண்டிப்பா வாங்கலாம். ஸ்டோரேஜ் ரேக் பொறுத்த வரைக்கும் எல்லார் வீட்டு ஃப்ரிட்ஜ்லயும் இருக்கணும். நார்மலா ஒரு பப்ளிக் பிளேஸ்ல போய் நம்ம தண்ணி குடிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல தண்ணி ஃபில் பண்ணி எடுத்து குடிக்கும் போது அந்த டம்ளர்லாம் பார்த்தா நல்லா இருக்காது. நீங்க உங்ககிட்ட ஒரு பாட்டில் இருந்ததுன்னா கண்டிப்பா அது வந்து அதுல தண்ணி ஃபில் பண்ணி நீங்க வச்சுக்கலாம், குடிச்சுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஒன்ஸ் நீங்க வந்துட்டு வெளியூர் போறீங்க, வெளியே போறீங்க, குழந்தைங்களை கூப்பிட்டு பார்க் போறீங்க, குழந்தைங்களை கூப்பிட்டு வெளியே போறீங்க, எல்லா டைமிங்குமே கண்டிப்பா இந்த மாதிரியான ஒரு வாட்டர் பாட்டில் இருக்க வேண்டியது இம்பார்ட்டன்ட். கூடவே வந்து பாத்தீங்கன்னா பெரியவங்க ரூம்ல நைட் எந்திரிச்சு போயெல்லாம் அவங்களால தண்ணி குடிக்க முடியாது. அந்த டைமிங்ல அவங்களுக்கு பர்ஃபெக்ட்டா இருக்கும் வாட்டர் பாட்டில்ஸ் அவங்க கிட்ட இருந்ததுன்னா. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். 599 ரூபாய்.
ஆனா உங்க வீட்டோட லிவிங் ரூம்ல உட்கார்ந்து ஏதோ புக்கெல்லாம் படிச்சுக்கிட்டு டிவி பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு 6 பேர் இருக்கீங்க அப்படின்னா இதோடைய கெபாசிட்டி நீங்க பார்த்தாகணும். 2, 4, 5 ஃபில் பண்ணியாச்சு. 6வது கிளாஸை நாங்க உங்களுக்கு ஃபில் பண்ணி காட்டுறோம். ஆனா இதுல 6 பெரிய கிளாஸை நீங்க ஃபில் பண்ண முடியுங்க. ஆனா இந்த 1 லிட்டர்ல இருக்கிறதுனால கண்டிப்பா பர்ஃபெக்ட்டா இருக்குங்கிறத சொல்லிட்டு இருக்கோம். ஆனா பெரிய மவுத் இருக்கிறதுனால க்ளீன் பண்றதும் ஈஸியா இருக்க போது. அட் தி சேம் டைம் நீங்க பார்க்க வேண்டியது இதோட டிசைனும் ஆகட்டும், இதோட மூடி ஃபினிஷிங் பாருங்க, எல்லாமே கம்ப்ளீட் ஃபினிஷிங்ல இருக்கிறதுனால பர்ஃபெக்ட்டா இருக்க போது. 6 பெரிய கிளாஸ்க்கு ஃபில் பண்ண முடியும். உங்க ஃபேமிலிக்கு பர்ஃபெக்ட்டா செட் ஆகுற மாதிரியான காம்போ தான் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஃப்ரிட்ஜ் யூஸ்க்கு மட்டும் தானா? கிடையாது, ஃப்ரிட்ஜுக்கும் யூஸ் பண்ண முடியும், உங்க குழந்தைங்களுடைய ஸ்டடி டேபிள்லயும் யூஸ் பண்ண முடியும். ஆனா இந்த பாட்டில்ஸ் உங்க குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது, உங்க வீட்ல வைக்கும்போது, ஃப்ரிட்ஜ்ல வைக்கும்போது, உங்க ஹஸ்பண்ட் ஆபீஸ் போகும்போது எல்லா இடத்துக்குமே கொடுத்து அனுப்ப முடியும். அவ்வளவு அழகா இருக்கு. எங்க வேணாலும் கொடுத்து அனுப்பலாம் வெங்கட், பிரச்சனையே இல்லை. ஏன்னா அந்த பாட்டில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல உங்களுக்கு லிட்டர் கெபாசிட்டியில கொடுத்துருக்காங்க. டிசைன் ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் ஆல்சோ 4 பாட்டில்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. எல்லா விதமான யூசேஜ்க்கும் நீங்க தாராளமா இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்க வீட்டு கிச்சனுக்கு உங்க வீட்டில் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மல்டி பர்பஸா கூட இதை நீங்க யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஃப்ரிட்ஜ்ல வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் வைப்பீங்க, வெஜிடபிள்ஸ் வைப்பீங்க, லீஃபி வெஜிடபிள்ஸ் வைப்பீங்க, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நீங்க வந்து வச்சுக்கலாம். அண்ட் ஆல்சோ வெங்கட் எக்ஸ்பாண்டபிள் அப்படிங்கும்போது எவ்வளவு வந்து உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் கிடைக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்க வேண்டியது இம்பார்ட்டன்ட். கூடவே ரொம்ப அழகான டிசைனர் வாட்டர் பாட்டில்ஸ் இல்லையா? கண்டிப்பா. ஆனா இந்த மாதிரி ஒரு ஃப்ரிட்ஜ் ரேக் வாங்குறது ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா ஸ்பேஸ் ஜாஸ்தியா கிடைக்கும். ஸ்பேஸ் ஜாஸ்தியா உங்க ஃப்ரிட்ஜ்ல கிடைக்கும் போது இன்னும் யூஸ்ஃபுல்லா இருக்கும், திங்ஸ் ஜாஸ்தியா வச்சுக்க முடியும். ஆனா இந்த பாட்டிலோட டிசைன் நான் ரொம்ப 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 பிடிச்சிருக்கீங்க இந்த பாட்டில் டிசைன். ஆனா இதை வந்து உங்க குழந்தைங்களுக்கு இல்ல நீங்க ஆபீஸுக்கு போகும்போது எங்க வேணா கேரி பண்ணிட்டு போக முடியும். அவ்வளவு அழகான டிசைன்ல அவ்வளவு அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. 63% மிகப்பெரிய தள்ளுபடியோட கொண்டு வந்திருக்கிறோம். நீங்க கிச்சன்ல சமைச்சிட்டு இருக்கும் போது எல்லா டைமுமே ஒவ்வொரு டைம் கிளாஸ்ல தண்ணி எடுத்து குடிச்சிக்கிட்டே இருக்க முடியாது, போர் அடிக்கும், ஒரு மாதிரி டயர்டா இருக்கும். ஆனா அந்த பாட்டில ஃபில் பண்ணி வைங்க. அந்த பாட்டிலோட குவாலிட்டி ஃபுட் கிரேட் மெட்டீரியல் இருக்கிறதுனால நீங்க தாராளமா யூஸ் பண்ண முடியும். ஃப்ரிட்ஜ் யூஸ்க்கு மட்டும் கிடையாது, உங்க வீட்ல எல்லா இடத்துலயும் யூஸ் பண்ணலாம். வெளிய மார்க்கெட்ல போயிட்டு நீங்க ரேக் வாங்கணும்னா 349 ரூபாய் செலவு பண்ண வேண்டியதா இருக்கு. அதே மாதிரி வாட்டர் பாட்டில்ஸ் பொறுத்த வரைக்கும் 399 ரூபாய் நீங்க செலவு பண்ண வேண்டியதா இருக்கு. சேம் பாட்டில் பாக்குறீங்க. பட் இங்க நாப்தோல் தமிழ் பொறுத்த வரைக்கும் 599 ரூபாய்க்கு வாங்க போறீங்க. டிஸ்கவுண்ட் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. எம்ஆர்பி நீங்க 1599 ரூபாய் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. 4 எக்ஸ்பாண்டபிள் ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் ரேக் கூடவே 4 டிசைனர் பாட்டில்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஃப்ரூட்ஸ் வைக்க, வெஜிடபிள்ஸ் வைக்க, உங்க ஃப்ரிட்ஜ்ல வந்து கொஞ்சம் ஆர்கனைஸ்டா வச்சுக்கிறதுக்கு, ஃப்ரிட்ஜ்ல வந்து ரேக்ஸ் வந்து வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போது. வேணும்னா கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரிட்ஜில் பழம் வைக்கிறதுக்கும் இந்த மாதிரி இடம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? பழைய வாட்டர் பாட்டில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் எல்லாம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதில் ஸ்மெல் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு கஷ்டப்படுறீங்களா? உங்களுக்காகவே நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம் ரொம்பவே அழகான 4 எக்ஸ்பாண்டபிள் ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் ரேக். அது கூடவே 4 டிசைனர் வாட்டர் பாட்டில் கிடைக்க போதுங்க. உங்களோட ஃப்ரிட்ஜில் இனிமே இடங்களை சேவ் பண்ண போறீங்க. இதில் எந்த விதமான ஐட்டங்களை வைக்கிறதும் ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது. உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் வைக்கணுமா, அதுக்கு பர்ஃபெக்டாக இருக்க போது. உங்களுக்கு லைம் ஆகட்டும், பச்சை மிளகா வைக்கணுமா, இல்லை கியூக்கும்பர் வைக்கணுமா, எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்க போதுங்க. உங்களோட இடத்தை ரொம்பவே சேவ் பண்ண போகுது. அது மட்டும் இல்லாமல் அதில் ஜூஸ் வைக்கிறதா இருந்தாலும், தயிர் வைக்கிறதா இருந்தாலும் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்க போகுது. குழந்தைங்களோட ஸ்டடி டேபிளில் இல்லை உங்களோட டேபிளில், ரேக்கில் எங்கே வேணாலும் இதை ஃபிட் பண்ண முடியும். 4 டிசைனர் வாட்டர் பாட்டில் 1.1 லிட்டர் கெப்பாசிட்டியிலும் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு பாட்டிலாக உங்களால் யூஸ் பண்ண முடியும். பழைய வாட்டர் பாட்டிலை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது தாராளமாக தூக்கி போடுங்க. இந்த மாதிரியான டிசைனர் வாட்டர் பாட்டிலை யூஸ் பண்ணுறது ரொம்பவே சேஃபாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க போகுது. இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கு அப்படின்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாரம் வீட்டில் காய்கறி வாங்கிட்டு வருவீங்க. அந்த காய்கறி எல்லாத்தையுமே ஃப்ரிட்ஜில் வைப்பீங்க. எல்லாத்தையுமே ஒன்றா டம்ப் பண்ணி வைக்கும்போது ஃப்ரிட்ஜில் இடம் பத்தாது, மீதின சாப்பாடு வைக்கிறதுக்கு இடமும் இருக்காது, எல்லாமே கொட்டிட்டு இருக்கும். ஆனால் இதுக்கான ஒரு சொல்யூஷன் இல்லைன்னு யோசிச்சிருக்கீங்களா? அந்த சொல்யூஷன் தான் நாப்தோல் தமிழ் நாங்கள் கொண்டதுக்கும் என்னங்கிறது இப்போ பாருங்க. கண்டிப்பா அதுக்கான சொல்யூஷன் சொல்லி ஆகணும். ஸோ இங்க இருக்கக்கூடிய பொருட்கள் தான் உங்களுக்கான சொல்யூஷன். ஸோ இங்க நீங்க பாக்குறது 4 ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் ரேக் கூடவே வந்து பாக்குறீங்க. இங்க 4மே வந்து எக்ஸ்பேண்ட் பண்ற மாதிரியா இருக்கு. அண்ட் ஆல்சோ உங்களுக்கு ஃப்ரிட்ஜ்ல வந்து ஆர்கனைஸ்டா வச்சுக்கலாம், சேஃபா வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜ் ஃப்ரெண்ட்லியா இருக்க போது. வெளியே ஏதாவது யூஸ் பண்ணனும்னா கூட நீங்க தாராளமா இது 4மே யூஸ் பண்ண முடியும். ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் வைக்கிறதுக்கு பெர்ஃபெக்ட். அப்படியே இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4 வாட்டர் பாட்டில்ஸ் கிடைக்க போகுது. டிசைனர் வாட்டர் பாட்டிலா இருக்கு. அண்ட் ஆல்சோ வந்து பாக்குறீங்க உங்களுக்கு 1.1 லிட்டர் ஈச் கெப்பாசிட்டியில் இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு டோட்டலா கிடைக்கிறது 599 ரூபாய்க்கு 8 பொருட்கள் கிடைக்க போகுது. டிஸ்கவுண்ட்டும் உங்களுக்கு கிடைக்குதுங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வாங்கலாம் அப்படிங்கிறத நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். அண்ட் முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்ல வேண்டிய விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்கோம். ஒருவேளை உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 ஃப்ரிட்ஜ் ரேக்கும் சேர்ந்து 4 பாட்டிலும் சேர்ந்து வெளியே எங்காவது உங்களுக்கு இதே மாதிரியான பிரைஸ் பாயிண்ட்ல கிடைக்குதான்னு செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு இல்ல அப்படின்னா நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். உங்க வீட்டுக்கு ஒரு நல்ல ஒரு பொருள் இல்லையா? கண்டிப்பா ஒரு 8 ப்ராடக்ட் ஒரே விலைங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. 4 ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் ரேக் இருக்கு, அது எக்ஸ்பாண்டபிளா இருக்கும். இல்ல ஸ்பேஸ் கம்மியா இருக்கா, அதை நீங்க எக்ஸ்பேண்ட் பண்ணாம யூஸ் பண்ணிக்க முடியும். கூடவே 4 பாட்டில்ஸ் இருக்கு. ஆனா டைம் கடைசி 10 நிமிஷம் மட்டும் தான் இருக்கு. 10 நிமிஷம் இருக்கு, ஓகே தான். ஆனா எங்க வீட்டு ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்கும்? இந்த மாதிரி தான் இருக்கும். உண்மையாமே அப்படிதாங்க இருக்கும். ஏன்னா வந்து ஆர்கனைஸ்டா நாங்க வச்சுக்கிறது இல்ல, அதனால வந்து நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிருக்கோம்.
வாங்கிட்டு வர வெஜிடபிள்ஸ் எல்லாமே நீங்க ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு மேலே இருக்காது. அண்ட் ஆல்சோ இது எல்லாத்தையும் ஒன்றா வந்து ஒரே இதுக்குள்ள போட்டு வச்சிருப்போம். அதெல்லாம் வந்து பார்க்கும்போது எவ்வளோ வந்து அன்ஆர்கனைஸ்டாக இருக்கு. அப்படியே இந்த சைட் வாட்டர் பாட்டில்ஸ் பாருங்களேன், எல்லாமே கழுவாம வச்சிருக்கோம், தண்ணி ஃபில் பண்ணி வச்சிருக்கோம். பட் அது அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா இருக்கா வெளியே எடுத்துட்டு போறதுக்குன்னு கேட்டீங்கன்னா இல்லைன்னு தான் நான் சொல்வேன். இந்த ஃப்ரிட்ஜுக்கு குட் பை சொல்லிட்டு வெங்கட் கண்டிப்பா இப்போ ஆர்கனைஸ்டா காட்டுறோம். நீங்க பாக்குறீங்க எப்படி இருக்கணும்ங்கறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுல என்ன அட்வான்டேஜ்னா நீங்க வாங்கிட்டு ஒரு காய்கறி கெட்டு போகாம இருக்கும். இங்க நீங்க ஃபிக்ஸ் பண்ணி வைக்கிறதுக்கும் உங்களுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்கும். ஓகே, இது நீங்க வேணுமா, இது நீங்க வச்சுக்க முடியும், இல்ல இது நீங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்க முடியும், இல்ல இன்னொன்னு எடுக்கணுமா, அதுவும் பெர்ஃபெக்ட்டா இருக்க போகுது. எல்லாத்தையும் தாண்டி நீங்க பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா உங்க வீட்டோட ஃப்ரிட்ஜோட லைஃபை தாண்டி இந்த காய்கறியோட லைஃபும் பெட்டரா இருக்க போகுது. எக்ஸ்பாண்டபிள் இருக்க போகுது. இல்ல நீங்க ஃபிக்ஸ் பண்ணுமா, இல்ல நீங்க இடம் இங்க பாத்தீங்களா இப்போ இடம் மேல ஃப்ரீயா இருந்துச்சு, எங்க வேணா நீங்க வச்சுக்க முடியும். அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இதில் இருக்கிற பாட்டில்ஸ் தான். உங்களுக்கு 4 பாட்டில் இருக்கு, எல்லாமே 1 லிட்டர்ல இருக்கு. இதோட டிசைனும் அழகா இருக்கு. உங்களுக்கு ஸ்பில் ப்ரூஃப்லயும் கொண்டு வந்திருக்கோம். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. சோ கண்டிப்பா ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடியது ஃப்ரிட்ஜ் ரேக் பாக்குறீங்க. ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு எவ்வளவு எக்ஸ்பேண்ட் பண்ணியாச்சு. எக்ஸ்பேண்ட் பண்ணனும்னா கீழ இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து நான் வந்து மேலே வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி தக்காளி ஆகட்டும், ஃப்ரூட்ஸ் ஆகட்டும், வெஜிடபிள்ஸ் ஆகட்டும் எல்லாமே நீங்க வச்சுக்கலாம். அண்ட் ஆல்சோ நல்ல டிசைன்ல கொண்டு வந்திருக்காங்க. பிரீத்தபிள் இருக்க போது, ஃப்ரிட்ஜ் ஃப்ரெண்ட்லியா இருக்க போது. இந்த ஃப்ரிட்ஜ் ரேக் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஷெல்ஃப்ல இருக்கும்ல வெங்கட், அங்க கூட வந்து டீ பாயில் எல்லாம் யூஸ் பண்ணலாம். ரிமோட்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு கூட ஹால்ல இருக்கிற டேபிள் எல்லாம் கூட நீங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா சிம்பிளா அது மாட்டி வைக்கணும், அவ்வளவுதான். அது சேம் டைம் 8 நிமிஷம் மட்டும் தான் இருக்கு. 599 ரூபாயில 4 அட்ஜஸ்டபிள் இருக்கிற இந்த ஃப்ரிட்ஜ் ரேக் நீங்க பாக்குறீங்க. கூடவே 4 பாட்டில்ஸ் இருக்கு. 8 நிமிஷம் 8 ப்ராடக்ட் ஒரே விலையில. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. இது ஃப்ரிட்ஜ்ல மட்டும் தான் யூஸ் பண்ணுமா? கிடையாது, ஃப்ரிட்ஜ்லயும் யூஸ் பண்ணலாம், உங்க வீட்டோட ஹால்லயும் யூஸ் பண்ண முடியும். இந்த ரேக் அத்தனையுமே ஏன்னா எக்ஸ்பாண்டபிள் இருக்கு. எக்ஸ்பாண்ட் பண்ணி யூஸ் பண்ணுமா, யூஸ் பண்ணலாம். இல்ல நீங்க அதை சுருக்கி யூஸ் பண்ணுமா, அதுவும் நீங்க யூஸ் பண்ணிக்க முடியும். ஆனா அந்த பாட்டிலோட டிசைனும் ஃபினிஷிங் அவ்வளவு அழகா இருக்கு இல்லையா? ரொம்ப அழகா இருக்கு. அந்த டிசைன் ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு பிடிச்சிருக்கு, குழந்தைங்களுக்கும் பிடிக்கும் நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ இப்போ நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். சேலம் ஆகட்டும், கடலூர் ஆகட்டும், விழுப்புரம் ஆகட்டும், திண்டுக்கல் ஆகட்டும், ஈரோடு ஆகட்டும், எந்த ஊர்ல இருந்தாலும் கால் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. உங்களுக்காக 4 ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் ரேக் கூடவே 4 பாட்டில் எடுத்துட்டு வந்திருக்கோம். தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய மக்கள் கூட நீங்க வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். 599 ரூபாங்க எம்ஆர்பி கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பிடிச்சிருந்தா கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரிட்ஜில் பழம் வைக்கிறதுக்கும் இந்த மாதிரி இடம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? பழைய வாட்டர் பாட்டில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் எல்லாம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதில் ஸ்மெல் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு கஷ்டப்படுறீங்களா? உங்களுக்காகவே நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம் ரொம்பவே அழகான 4 எக்ஸ்பேண்டபிள் ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் ரேக். அது கூடவே 4 டிசைனர் வாட்டர் பாட்டில் கிடைக்க போதுங்க. உங்களோட ஃப்ரிட்ஜில் இனிமே இடங்களை சேவ் பண்ண போறீங்க. இதில் எந்த விதமான ஐட்டங்களை வைக்கிறதும் ரொம்பவே பெர்ஃபெக்டாக இருக்குது. உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் வைக்கணுமா, அதுக்கு பெர்ஃபெக்டாக இருக்க போது. உங்களுக்கு லைம் ஆகட்டும், பச்சை மிளகா வைக்கணுமா, இல்லை கியூக்கும்பர் வைக்கணுமா, எல்லாத்துக்குமே பெர்ஃபெக்டாக இருக்க போதுங்க. உங்களோட இடத்தை ரொம்பவே சேவ் பண்ண போகுது. அது மட்டும் இல்லாமல் அதில் ஜூஸ் வைக்கிறதா இருந்தாலும், தயிர் வைக்கிறதா இருந்தாலும் எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்க போகுது. குழந்தைங்களோட ஸ்டடி டேபிளில் இல்லை உங்களோட டேபிளில் ரேக்கில் எங்கே வேணாலும் இதை ஃபிட் பண்ண முடியும். 4 டிசைனர் வாட்டர் பாட்டில் 1.1 லிட்டர் கெப்பாசிட்டியிலும் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு பாட்டிலாக உங்களால் யூஸ் பண்ண முடியும். பழைய வாட்டர் பாட்டிலை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது தாராளமாக தூக்கி போடுங்க. இந்த மாதிரியான டிசைனர் வாட்டர் பாட்டிலை யூஸ் பண்ணுறது ரொம்பவே சேஃபாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க போகுது. இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கு அப்படின்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. 599 ரூபாயில 4 ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் ரேக் இருக்கு, 4 பாட்டில்ஸ் இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி அதில் இருக்கிற அந்த குவாலிட்டி பாருங்க. ஆனா நார்மலா நம்ம வீட்டில் காய்கறி வாங்கிட்டு வந்தாலும் இல்ல மீதின சாப்பாடு எல்லாத்தையுமே ஃப்ரிட்ஜ் தான் இருக்கும். ஆனா நம்ம வீட்டில் இருக்கிற ஆட்கள் கூட கம்மியா இருப்பாங்க, ஃப்ரிட்ஜ்ல இருக்கிற பொருட்கள் ஜாஸ்தியா இருக்கும். ஆனா 8 ப்ராடக்ட் ஒரே விலை 599 ரூபாயில கொண்டு வந்திருக்கோம். மறந்துடாதீங்க, அந்த டைலாக் நான் திரும்ப சொல்லி ஆகணும். வீட்டில் வந்து இருக்கிற ஆட்கள் வேணா கம்மியா இருக்கலாம், ஆனா ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கிற பொருட்கள் ஜாஸ்தியா இருக்கும். அது எல்லார் வீட்லயும் இயல்பான ஒரு விஷயம் தான். ஆனா அந்த ஃப்ரிட்ஜில் பொருட்கள் எல்லாம் அடிக்கடி வைக்கும்போது கெட்டு போறதுக்கும் வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு. வாங்கிட்டு வர காய்கறியை ஆனா இந்த மாதிரி ஒரு ரேக் இருந்துச்சுன்னா தனித்தனியா வைக்கிறதுக்கும் அதோட லைஃப் பெட்டர் ஆக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்க போது. 599 ரூபாயில எக்ஸ்ட்ராவா ஒரு 4 பாட்டில்ஸும் இருக்கு இல்லையா விஷ்ணு? எஸ், ஒரு எல்லாமே உங்களுக்கு சேர்ந்து தாங்க கிடைக்க போது. 599 ரூபாய்க்கு ஒரு அருமையான ப்ராடக்ட் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்காக டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 4 ஃப்ரிட்ஜ் ரேக் கிடைக்குது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 4 உங்களுக்கு பாட்டில் கிடைக்குது. டோட்டலா 8 பொருட்கள் கிடைக்க போது 599 ரூபாய்க்கு. நல்ல குவாலிட்டியில இருக்கு, உங்க வீட்டுக்கு பர்பஸ்க்கு கரெக்டா இருக்க போது. அண்ட் ஆல்சோ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ்ல மட்டும் கிடையாது, இது அவுட்ல வந்து நீங்க வந்து ஃபிட் பண்ணி வச்சுக்கணும்னு நினைச்சீங்கனாலும் தாராளமா அதை நீங்க யூஸ் பண்ணலாம். கூடவே 4 பாட்டில்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்க எங்காவது வெளியே போறீங்க, குழந்தைங்களை கூப்பிட்டு போறீங்க, ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்து விடணும், ஆஃபீஸ்க்கு கொடுத்து விடணும்னா கூட பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. சேலம்ல இருந்து கூட நிறைய பேர் கால் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் அங்க இருந்தீங்கன்னா கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. கண்டிப்பா சேலம் மக்கள் அவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. ஆனா இப்போ திருவண்ணாமலை மக்களே நீங்களும் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. தேங்க்யூ சோ மச் மக்களே. எதனால இவ்வளவு ரெஸ்பான்ஸ் வருதுன்னா 8 ப்ராடக்ட் ஒரே விலையில, 4 உங்களுக்கு எக்ஸ்பாண்டபிள் ஃப்ரிட்ஜ் ரேக் இருக்கு, 4 பாட்டில் இருக்கு. இப்போ கன்னியாகுமரி மக்களே உங்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள். அண்ட் எல்லாருமே ஆர்டர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீங்களும் யோசிச்சுட்டு
தேடிட்டு இருந்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு நல்ல டீல், ஒரு நல்ல ஆஃபர், 8 ப்ராடக்ட் ஒரே விலைங்க. இப்போ சென்னை மக்கள் எப்பவும் போல ஒரு நல்ல ப்ராடக்ட் இருக்கும் வரும்போது ரெஸ்பான்ஸ் கொடுப்பீங்கன்னு தெரியும். அது மறுபடியும் ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. தேங்க்யூ ஸோ மச். எஸ், ஸோ கோயம்புத்தூர் வந்து ஹெவி ரெஸ்பான்சஸ்ல இருக்கு. கங்க்ராச்சுலேஷன் கோயம்புத்தூர் மக்களுக்கு 599 ரூபாய்க்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். அண்ட் நிறைய ஊர்ல இருந்து கால்ஸ் வந்துட்டு இருக்கு வெங்கட். கண்டிப்பா இப்போ வாடிப்பட்டி வாசல்ல இருந்து நிறைய பேர் ஆர்டர் பிளேஸ் பண்ணிருக்காங்க. மிக்க நன்றி மக்களே. மதுரையில இருந்து ஆனா 599 ரூபாயில உங்களுக்கான 8 ப்ராடக்ட். ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்க வேண்டியது 4 ப்ராடக்ட்டா இருக்கிற இந்த எக்ஸ்பாண்டபிள் ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் ரேக் தான் இருக்கு. இது நீங்க எக்ஸ்பேண்ட் பண்ணி யூஸ் பண்ண முடியும். இது காய்கறி மட்டும் தான் கிடையாதுங்க. இங்க காய்கறி மட்டும் தான் வச்சிருக்கோம். ஆனா ஃப்ரிட்ஜுக்கும் யூஸ் பண்ண முடியும், உங்க ஹால்ல யூஸ் பண்ண முடியும், குழந்தைங்களோட ஸ்டேஷனரிஸ் கூட நீங்க வச்சுக்க முடியும். இந்த 4 கூடவே அடுத்து வந்திருக்கிற இந்த 4 நீங்க பாக்குற பாட்டில்ஸ் எல்லாமே டிசைனரா இருக்கிற பாட்டில்ஸ் நீங்க பாக்குறீங்க. எவ்வளவு அட்டகாசமான ஃபினிஷிங்ல இருக்குன்னு பாக்குறீங்க. மொத்தமா 8 ப்ராடக்ட் ஒரே விலையில இருக்கு. ஆனா இந்த பாட்டில்ஸ் 1 லிட்டர்ல இருக்கிறதுனால உங்க வீட்டுக்கு இல்ல உங்க குழந்தைங்க ஸ்கூலுக்கு போறதுக்கு இல்ல உங்க ஹஸ்பண்ட் ஆபீஸ் போகும்போது கொடுத்து அனுப்ப முடியும். எஸ், எங்க வேணும்னாலும் நீங்க தாராளமா கொடுத்து அனுப்ப முடியும். அதனால தான் நீங்க இங்க பார்த்துட்டு இருக்கீங்க. கிட்ஸோட யூசேஜ்க்கு, ஆஃபீஸ் யூசேஜ்க்கு எல்லா இடத்துலயுமே யூஸ் பண்ணலாம். ஸ்ட்ரெச்சபிளான டிசைன்ல இருக்கு. எக்ஸ்பேண்ட் ஆகிறதுனால நீங்க ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட முடியும். அப்படி இல்லையா வெங்கட்? கண்டிப்பா மல்டி பர்பஸ் சொல்லும்போது ஃபர்ஸ்ட் மைண்ட்ல வருது ஃப்ரிட்ஜ்ல தாங்க. ஏன்னா ஃப்ரிட்ஜ்ல திங்ஸ் எல்லாம் அப்படியே கொட்டி வச்சிருப்பீங்க. ஆனா அப்படி இல்லாம இப்படி வச்சா எப்படி அழகா இருக்கும், பார்க்கவும் அழகா இருக்கும், பார்க்கவும் நீட்டா இருக்கும். ஆனா விதவிதமான கலர்ல இருக்கு. ஆனா இதை எக்ஸ்பேண்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். இல்ல நீங்க சுருக்கணுமா, நீங்க சுருக்கும் போது ஸ்பேஸும் கம்மியாகும். எல்லாமே இது எக்ஸ்பேண்ட் பண்ணுமா, எக்ஸ்பேண்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். இன்னும் ஜாஸ்தி கொஞ்சம் காய்கறிகள் வைக்க முடியும். ஆனா இதை நீங்க மாட்டி வைக்கணுமா, ஈஸியா அப்படி நீங்க ஃபிக்ஸ் பண்ணி கூட நீங்க வச்சுக்க முடியும். அடுத்த முக்கியமான விஷயம் நீங்க பார்க்க வேண்டியது பாட்டில்ஸ் தாங்க. ஏன்னா இந்த பாட்டில்ஸ் உங்களுக்கு 4 பாட்டிலும் ஒவ்வொரு பாட்டிலுமே 1 லிட்டர்ல இருக்கு. ஆனா இதுல இருக்கிற டிசைன் அவ்வளவு ஃபினிஷிங் அட்டகாசமா இருக்கு. ஆனா இது எல்லாமே டைமண்ட் டிசைன்ல இருக்கிற மாதிரியே இருக்கு இல்லையா? நல்லா இருக்குங்க, கண்டிப்பா பிடிக்கும். ஆனா 8 ப்ராடக்ட்டுமே ஒரே விலை. உங்க வீட்ல உங்க ஹஸ்பண்ட் ஆபீஸ் போகும்போது இல்ல குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது யூஸ் பண்ண முடியும். எஸ், சோ எல்லா இடத்துலயுமே நீங்க யூஸ் பண்ணலாம். எம்ஆர்பி கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. தனித்தனியா நீங்க வாங்கும்போது கண்டிப்பா ஜாஸ்தியா இருக்கும். நீங்க பாக்குறீங்க உங்களுக்கு ஆல்ரெடி வந்துட்டு நம்ம எக்ஸ்பாண்ட் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து தக்காளி பழவெல்லாம் வைக்க முடியுது அப்படிங்கிறது. தக்காளி மட்டும் கிடையாது, எல்லா விதமான ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் நீங்க வைக்க முடியும். அண்ட் ஆல்சோ டிசைன் நல்லா இருக்கு, பிரீத்தபிளா இருக்க போகுது, ஃப்ரிட்ஜ் ஃப்ரெண்ட்லியா இருக்க போகுது. பிஃபோர் ஆஃப்டர் அந்த மெஸ்ஸியான ஃப்ரிட்ஜ்க்கும் இப்போ ஆர்கனைஸ்டா இருக்க ஃப்ரிட்ஜ்க்கும் நீங்க டிஃபரன்ஸ் பாக்குறீங்க. இந்த மாதிரியான மெஸ்ஸி ஃப்ரிட்ஜ்க்கு குட் பை சொல்ல வேண்டிய டைம் வந்தாச்சு உங்க வீட்லயுமே. ஸோ இந்த மாதிரியான உங்களுக்கு எக்ஸ்பாண்டபிள் ரேக் இருக்கும்போது ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரும் அப்படின்னா அப்படியே கவரோட சேர்த்து நீங்க உள்ள வைக்க வேண்டாம். கவரோட வைக்கும் போது நிறைய அழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்னோட ஒன்று போடும்போது உங்களுக்கு அழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ரேக்ல வச்சிங்கன்னா நல்லா இருக்க போது. டைம் 2 minutes to go ஷோ முடியறதுக்கு. ஒருவேளை உங்களுக்கு ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஆர்டர் பிளேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம் இல்லையா? கண்டிப்பா. ஆனா டைம் 2 நிமிஷங்க, மறந்துடாதீங்க. 63% மிகப்பெரிய தள்ளுபடியோட உங்க குழந்தைங்களுக்கு அந்த பாட்டில எனக்கு ரொம்ப பர்சனலா பிடிச்சிருக்கீங்க இந்த பாட்டில். கண்டிப்பா நாங்க வாங்குறோம், முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா ஒரு எக்ஸ்க்ளூசிவ் லான்ச்ல இந்த காம்போ கொண்டு வந்திருக்கிறோம். ஆனா மார்க்கெட்டுக்கு போனா இதே காம்போ எவ்வளவு கொடுக்க வேண்டியது இருக்கும்னு பாருங்க. கண்டிப்பா பார்த்தலாம். சோ இங்க நீங்க பாக்குறீங்க, நீங்க அதே மாதிரி இருக்கக்கூடிய உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் ரேக் பாக்குறீங்க, உங்களுக்கு 349 ரூபாய். அடுத்ததா நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய 4 பாட்டில் பாக்குறீங்க, 399 ரூபாய். மல்டி கலர்ஸ்ல இருக்கக்கூடிய பாட்டில் தான் நீங்களும் பாக்குறீங்க. ஆனா இங்க நீங்க பார்க்கக்கூடிய இந்த பாட்டிலும் நம்ம கொடுக்குற பாட்டிலும் ஒண்ணுதான். ஆனா விலை என்ன அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். 599 ரூபாய்க்கு உங்களுக்கு எக்ஸ்பாண்டபிள் ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் ரேக் கூடவே உங்களுக்காக டிசைனர் பாட்டில் எல்லாமே சேர்ந்து தான் உங்களுக்கு 599 ரூபாய் இல்லையா வெங்கட்? கண்டிப்பா. ஆனா டைம் பார்க்க மறந்துடாதே. சொல்றதுக்கு முன்னாடி இந்த ஒரு எக்ஸ்பாண்டபிள் ரேக் எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு பாருங்க. ஸ்பேஸ் ஜாஸ்தியா இல்ல கம்மியா இருக்குன்னா அதை சுருக்கி நீங்க வச்சுக்க முடியும். ஸ்பேஸ் ஜாஸ்தியா இருக்க தாராளமா இதை யூஸ் பண்ணனும்னா அப்படியே நீங்க விரிச்சு வச்சுக்க முடியும், எக்ஸ்பாண்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். மறந்துடாதீங்க 10527 கோடு சொல்லுங்க. உங்க வீட்டுக்கு வந்து காசு கொடுங்க. கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன்ல இருக்கு. 1 நிமிஷம் 1 நிமிஷம் 1 மினிட் 1 நிமிஷம் 1 நிமிஷம் மட்டும் தான் பாக்கி இருக்குது. 8 ப்ராடக்ட் ஒரே விலை உங்க வீட்டுக்காகவே. எஸ், உங்க வீட்டுக்கு வேணும்னா நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். அதான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். குழந்தைகளுடைய ரூம்லயே ஆகட்டும், ஸ்டடி ரூம்லயே ஆகட்டும், இல்ல நீங்க வந்துட்டு ஆபீஸ்க்கு கொடுத்து விடணுமா, இல்ல நீங்க வெளியே போகும்போது எடுத்துட்டு போகணுமா, டிராவல் டைமிங்ல தண்ணி குடிக்க வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா டீஹைட்ரேட் ஆயிடும். ஸோ கண்டிப்பா அந்த டைமிங்ல எல்லாமே வாட்டர் பாட்டில் வச்சுக்க வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கிச்சன்ல நீங்க வந்து நின்றுட்டு இருக்கீங்க, திடீர்னு தண்ணி குடிக்கணும் அப்படின்னாலும் வச்சுக்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் வாட்டர் ஃபில் பண்ணி வச்சுப்பாங்க. தண்ணி குடிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அகைன் அண்ட் அகைன் போய் நீங்க மோந்து குடிக்கிறதுக்கும் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் ஃபில் பண்றதுக்கும் நிறைய இருக்கு. அண்ட் இந்த மாதிரி பப்ளிக் பிளேஸ்ல எல்லாம் போகும்போது இப்படிதான் இருக்கும் இல்லையா? கண்டிப்பா. எல்லாருமே ஒரு 10-20 பேர் வந்து ஒரே கிளாஸை யூஸ் பண்ணா நல்லா இருக்குமாங்க. நோய் நொடி எல்லாம் பரவிட்டு இருக்குன்னு எல்லாருமே கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா உண்மையா இல்லையான்னு தெரியல. ஆனா நீங்க உங்க சேஃப்டியை பாதுகாக்கணும்னா உங்களுக்கு ஒரு பர்சனலா பாட்டில் வைங்க. என்னதான் பர்சனலா பாட்டில் வச்சாலும் ஆபீஸ்க்கெல்லாம் போன உடனே மச்சான் கொஞ்சம் தண்ணி கூட அப்படின்னு நம்ம பாட்டில் 4 பேர் வாங்க தான் செய்வாங்க. ஆனாலும் 4 பாட்டில் இருக்கிறதுனால நீங்க ஒரு 2 பாட்டில் யூஸ் பண்ணிக்க முடியும். மறந்துடாதீங்க, டைம் செகண்ட் பை செகண்ட் முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்க உங்க ஹஸ்பண்ட் ஆபீஸ் போகும்போது இந்த பாட்டில் எடுத்துட்டு போக முடியும். நீங்க டிராவல் பண்ணும்போது, ஃபேமிலியோட அவுட்டிங் போகும்போது, எல்லா சமயத்திலும் இந்த பாட்டில்ஸ் யூஸ்ஃபுல்லா இருக்க போது. டிசைனர்ல இருக்கு. ஆனா மார்க்கெட்டுக்கு போனா எவ்வளவு கொடுக்கணும்? மார்க்கெட்டுக்கு போனா ஃபர்ஸ்ட்
பார்க்கக்கூடிய இந்த ரேக் பாக்குறீங்க 349 ரூபாய் செலவு பண்ண வேண்டியதா இருக்கு. அடுத்ததா நீங்க டிசைனர் பாட்டில்ஸ் பாக்குறீங்க, அதுக்கு 399 ரூபாய் செலவு பண்ண வேண்டியதா இருக்கு. ஆனா இங்க நீங்க நாப்தோல் தமிழ் பொறுத்த வரைக்கும் 599 ரூபாய்க்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். எம்ஆர்பி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கலர்ஃபுல்லா இருக்கு, எக்ஸ்பேண்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரூட்ஸ் வைக்க, வெஜிடபிள்ஸ் வைக்கிறதுக்கு பர்ஃபெக்ட்டா இருக்க போது அதை எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது அது எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்பேஸ் கிடைக்குது அப்படிங்கறது பாக்குறீங்க. ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், லீஃபி வெஜிடபிள்ஸ், இல்ல சில்லி ஆகட்டும், ஜிஞ்சர் ஆகட்டும் எல்லாமே வச்சுக்க முடியும் இல்லையா? கண்டிப்பா. ஆனா எக்ஸ்பேண்டபிள் ஸ்டோரேஜ் ரேக் நீங்க பாத்தீங்க, 4 பாட்டில்ஸ் பாத்தீங்க, எல்லாமே தெளிவா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. 599 ரூபாய் மட்டுமே.